டாக்டர் இப்ப வேற பேர்ட் ஃப்ளூ அது இதுன்னு சொல்றாங்க. நான் வேற சிக்கன் நல்லா சாப்பிட்டேன். என் உயிருக்கு எதுவும் ஆபத்து வராதுல? என்னடா அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடா. சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒன்றும் பண்ண முடியாதுடா. பேட் ஃப்ளூனா என்னன்னு பத்தி இப்ப தெரிஞ்சுக்கோ. பேட் ஃப்ளூ இது எது காஸ் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஏவியன் இன்ஃப்ளூயன்ஸாங்கிற வைரஸ். இந்த வைரஸ் வந்து இன்ஃபெக்டட் பேட்ஸ்ல இருந்து ஹியூமன் கான்டாக்ட்ல இருக்கவங்களுக்கு எல்லாம் பரவும். இன்ஃபெக்ட் ஆன பர்சன்ஸ்க்கு உடம்புல என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஃபீவர், கோல்டு, காஃப், ஐ ரெட்டிஷ்னஸ், ஐ பெயின், வாமிட்டிங், டயரியா, சோர் த்ரோட்னஸ், இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும். சில பேஷண்ட்ஸ்க்கு நிமோனியா மாதிரிப்பட்ட சிம்டம்ஸ் கூட வர சான்ஸ் இருக்கு. அண்ட் இது எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா ரா மீட் அண்ட் எக்ஸ் எல்லாமே நல்லா குக் பண்ணி சாப்பிடுங்க. அண்ட் பவுல்ட்ரி உங்களுக்கு எக்ஸ்போஷர் இருக்குன்னா மாஸ்க் போட்டு எப்பவுமே யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு ஏதாச்சும் பாடி சிம்டம்ஸ் இருந்தால் நியர்பை டாக்டர் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இது ரொம்ப முக்கியமான விஷயம், பர்சனல் ஹைஜீனை நல்லா மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அண்ட் உனக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தால் மட்டும் டாக்டர் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஃபார் மோர் ஹெல்த் இன்ஃபர்மேஷன் ஃபாலோ மை பேஜ்.